Hi friends, welcome to our husband. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் vlog தான். நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எங்களுக்கே தெரியல. ஏன்னா வீட்டில் வந்து செம்ம ஹீட்டாக இருக்குது, வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலை, அந்த அளவுக்கு வந்துட்டு செம்ம ஹீட்டாக இருக்குது. ஸோ அதனால வந்துட்டு சரி வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு வாட்டி வந்துட்டு சொன்னாங்க ஏரியில் வந்துட்டு நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கும் இங்கே பக்கத்தில் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வழியாக இப்படி தான். ஸோ அதுக்கு தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஆனால் கரெக்டாக எங்களுக்கு எங்கே இருக்குன்னு எல்லாம் தெரியல, சும்மா ரேண்டமாக போயிட்டுருக்கோம். ஸோ பார்க்கலாம் கரெக்டாக போய் ரீச் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ இந்த இடம் தான் நினைக்கிறேன், ஏன்னா தண்ணி எல்லாம் தெரியுது. அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். ரெண்டு சைடுமே தண்ணி தான் இருக்குது பார்த்தீங்களா. வேறு என்ன பார்க்குறீங்க? என்னன்னா இந்த பிரிட்ஜு தான், பிரிட்ஜு வழியாக வந்துட்டு இங்கேருந்து பார்த்தா வந்துட்டு பேர்ட்ஸ் எல்லாம் தெரியும். ஆனால் இப்போ வந்துட்டு பேர்ட்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ அவ்வளோதான், இங்கே வேறு எதுவுமே இல்லை. சரி நாங்கள் இங்கேருந்து வந்துட்டு கிளம்பி சரி வேறு எங்கேயாச்சும் போகிறோம். ஸோ அப்படியே நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னே தெரியாமல் போய்கிட்டு இருக்கோம். சும்மா அப்படியே ரேண்டமாக வரோம். வீட்டில் வந்துட்டு இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஹீட்டு. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு சூப்பராக இருக்குது, நல்ல காற்றா இருக்கா, ஜாலியாக இருக்குது. அப்படியே போய்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம் பீச்சுக்கு போயிருக்கோம். ஸோ இங்கே தான் நாங்கள் மீன் வாங்குறதுக்கு வருவோம். இங்கே ஒரு பார்க் இருக்குது, இந்த பார்க் நல்லா இருக்கும். ஸோ அங்கே சும்மா போகலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஃபிஷ் மார்க்கெட். ஒரு 1 கிலோமீட்டர் வரைக்கும் ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபிஷ் தான் விற்றுட்ருப்பாங்க. ஸோ இங்கே எல்லா ஃபிஷ்ஷுமே கிடைக்கும். இங்கே வந்துட்டு சில பேரெல்லாம் நெட்டில் வந்துட்டு மீன் பிடிச்சி அப்போ விற்றுட்ருப்பாங்க. செம்ம ஃப்ரெஷ் மீனெல்லாம் இங்கே கிடைக்கும். எங்களுக்கு வந்துட்டு பட்டினப்பாக்கம் ரொம்ப பக்கம். ஸோ இங்கே வந்து தான் நாங்கள் வந்துட்டு மீன் வாங்குறது. ஸோ இந்த சைடு வந்துட்டு நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வந்துட்டு மீன் சாப்பாடு, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாமே சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் செம்ம கூட்டமாக இருக்குது இந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் சாப்பிட்றதுக்கு. ஸோ மத்தியானமும் வந்துட்டு மீன் சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதுக்கும் கூட்டமாக தான் இருக்கும். ஸோ அப்படியே வந்துட்டு நாங்கள் வந்து பீச்சுக்கு போயிட்டோம். ஸோ பீச்சுனாலே வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு குடிப்போம். ஸோ அதனால ஐஸ்கிரீமை வாங்கிட்டு நாங்கள் வந்துட்டு அப்படியே உள்ளே போய் நடந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். ஸோ இந்த ஐஸ்கிரீமும் குடிச்சிட்டு அந்த ஜில் காற்றுல பீச்சையும் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அகானாக்கு வந்துட்டு பீச்சுன்னா வந்துட்டு கொஞ்சம் பயம். ஸோ அதனால வந்துட்டு நாங்கள் கால் நினைக்கிறதுக்கெல்லாம் போகலை, கொஞ்சம் தள்ளி இருந்து பார்த்தா அவளுக்கு ஒன்றுமே பயம் இல்லை. இப்படி பக்கத்தில் போனால் கொஞ்சம் பயப்படுறா. ஸோ அதனால வந்துட்டு கொஞ்சம் தூரமாக இருந்துட்டு அப்படியே நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் குடிச்சிட்டே வந்துட்டு பீச்சை பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ என்னடா இவங்க பாக்கெட்டில் கை போட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு தான் தேடுறாங்க. ஸோ அங்கே வந்து குட்டி குட்டியாக நிறைய நண்டு இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒன்று பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ வீடியோவில் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டப்போ அவங்க வந்துட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய ஓட்டை போட்டிருக்கோம். அந்த ஓட்டைக்குள்ளே தான் நண்டு இருக்கும். ஸோ அந்த ஓட்டையை அந்த பள்ளத்தை தோன்றுறாங்க அதுக்குள்ளே இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் அது அந்த பள்ளம் அதுக்குள்ளே இல்லவே இல்லை. இந்த மாதிரி குட்டியாக வந்துட்டு ஓட்டை போட்டிருக்கோம். ஆனால் தோண்ட உள்ளே போய்கிட்டே இருக்குது. அதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஸோ ஏன்னா வந்துட்டு அதோட கலரும் இந்த மண் கலரும் சேம் கலராக இருக்கிறதுனால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா ஒன்றும் இல்லை, ஆனால் வந்துட்டு உள்ளே இருந்துச்சு. ஸோ அதை மண் கலர்லேயே இருந்தனால வந்துட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியலை. ஸோ இப்போ வந்துட்டு காமிப்பாங்க. அதனால் வந்துட்டு இது குட்டியாக இருந்தாலுமே நல்லா கடிக்கும். இந்த பார்த்தீங்களா நண்டு, குட்டி நண்டுது, பட் ரொம்ப ஸ்ட்ராங், நல்லா கடிக்குது. ஸோ அவங்க வந்து தண்ணி ஊற்று நம்ம காமிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கிளியராக தெரியும் அப்படின்னு சொன்னப்போ தண்ணி எடுக்கிறதுக்குள்ளே அது அவங்க கையை கடிச்சிட்டு ஓடிடுச்சு. ஸோ திரும்ப பிடிச்சிட்டு வந்தாங்க. ஆனால் அகானா வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் அந்த பாருங்கள் உள்ளே இருக்குது. ஸோ அதனால நாங்கள் விட்டுட்டோம் அதை. ஸோ அப்படியே கொஞ்சம் நேரம் இருந்தோம். ஆனால் வந்துட்டு இப்போ சென்னையில் வந்துட்டு செம்ம ஹீட்டு, அனல் மாதிரி இருக்குது. மார்னிங் எல்லாம் வந்துட்டு சமையல் எல்லாம் பண்ணும்போது வேர்த்துக்கிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு அனலாக இருக்குது. ரூமில் இருந்தாலும் ஏசியும் ஃபேனும் போட்டால் மட்டும்தான் வந்துட்டு ஹீட் எல்லாம் தெரியாமல் இருக்குது. ஸோ கொஞ்சம் நேரம் வந்துட்டு அங்கே இருந்துட்டு நெக்ஸ்ட் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.